வணக்கம், நான் உங்கள் டாக்டர் துர்கா தியாகராஜன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் இந்த சீசனில் பொதுவாக எல்லாருக்கும் வரக்கூடிய சளி, இருமல், மார்பு சளி, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு இந்த மாதிரி எல்லா தொந்தரவுக்கும் வீட்டிலேயே சரி செய்யக்கூடிய 5 ஹோம் ரெமடிஸ் அண்ட் எந்த ஸ்டேஜில் நீங்கள் டாக்டரை பார்க்க போகணுங்கிற க்ரைட்டீரியா அண்ட் ஃபைனலாக ஒரு ஹோமியோபதிக் ரெமடி இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது யாருக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்னா, குட்டி குட்டி செடி வளர்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த மாதிரி செடி வளர்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை, வெற்றிலை, திருநூற்று பச்சிலை இந்த எல்லா செடிகளுமே அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய மூச்சு குழாயில் நல்ல வேலை செய்யக்கூடிய செடிகள். இதை எப்படி மருந்துகளாக மாற்றலாம்னு சொல்கிறேன். திருநூற்றி பச்சிலையை கசக்கி முகர்ந்து பார்த்தாலே போகுது நோஸ் பிளாக்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்பு மற்றும் மற்ற தொந்தரவுகள்லாம் சரியாகலாம். அடுத்த ஸ்டேஜ் ஸ்டீம் இன்ஹேலிங். ஸ்டீம் இன்ஹேலிங்னா ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்க மஞ்சள் தூளை வெந்நீரில் போட்டு ஆவி பிடிக்கிறது தான் ஸ்டீம் இன்ஹேலிங். அப்படி பண்ணக்குள்ள கெட்டியாக இருக்க சளி எல்லாமே கரைஞ்சி மூச்சுக்குள்ளாய ஃப்ரீ பண்ணி விட்டுரும். துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை இந்த இலைகளை அப்படியே மென்று சாப்பிடக்குள்ள அதில் இருக்க காரத்தன்மை நம்மளோட நெஞ்சு சளியை குணப்படுத்தும். அடுத்த ஸ்டேஜ் சோர் த்ரோட், தொண்டை கரகரப்புன்னு சொல்றது. அதுக்கு இஞ்சி சாறு, தேன், மஞ்சள் தூள் இது 3ஐயும் கலந்து சாப்பிடக்குள்ள இதுல இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் சோர் த்ரோட்டுக்கு நல்ல வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்கடுகு சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி இதோட பவுடர்ட் வெர்ஷன் வீட்லேயே செஞ்சிடலாம். ஆனால் டேப்லெட் வெர்ஷன் வேணும்னா மெடிக்கல்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. பவுடர்ட் வெர்ஷன் அப்படியே சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை, தேன் கலந்து சாப்பிட்டுடலாம். அப்படி சாப்பிடக்குள்ள மொத்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல வேலை செய்யக்கூடிய மருந்து. இதெல்லாம் செஞ்சுமே எனக்கு த்ரோட் பெயின் இருக்குது, இயர் பெயின் இருக்குது, ஹெட் ஏக் வந்துடுச்சு, ஃபீவர் இருக்குது, தொடர்ந்து இருமல், தும்மல் இருக்குது, தூங்க முடியலை, மூச்சு விட சிரமமாக இருக்குன்னா நீங்கள் டாக்டர் போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி ஹோமியோபதியில் ஒரு நல்ல மெடிசன் இருக்குது, ஜஸ்டிஷியா மதர் நேச்சர். இதை பர்ஃபெக்ட் டோசேஜில் அண்டர் சூப்பர்ஃபிஷியல் கைடன்ஸில் எடுத்துக்கும் போது நல்ல ரிலீஃப் இருக்கும். இது மட்டும்தான் மெடிசனாக கேட்டிங்கன்னா கிடையாது, இதை விட நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அது எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் யுவர் சிவியாரிட்டி அண்ட் இண்டிவிஜுவாலிட்டி. ஸோ கெட் ஹெல்ப் அண்ட் ஹீல் பெட்டர்.